நீங்கள் Yamaha FZ வெர்ஷன் 2 வச்சுருக்கிறீங்களா? BS6 பைக்கு. அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி இந்த பைக்கு வந்து ஃபேஸராக இருந்தது. இப்போ எப்செட்டாக இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, ஒரு சின்ன ஆக்சிடெண்ட்டில் இந்த பைக்கு வந்து முன்னாடி இருக்க டூமெல்லாம் உடஞ்சிருச்சு. ஸோ நான் ஷோரூமில் விட்டு சர்வீஸ் பண்ணியிருந்தேன். அப்போ அவங்க எக்ஸ்ட்ரா இருக்கிற ஒர்க்கெல்லாம் சேர்த்து பண்ணிடுறேன், ஒரு 20,000 ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நானும் சரின்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க பில்லில் ஜிஎஸ்டி, ஒர்க்கிங் லேபர் ஜிஎஸ்டி எல்லாம் போட்டு 32,000 கொண்டு வந்துட்டாங்க. திரும்ப 2 மாசத்துல எனக்கு ஒரு சின்ன பிரச்சனை ஆகி போச்சு. வண்டியில் செல்ஃப் ஸ்டார்ட் எடுக்கலை. ஸோ என்ன கம்ப்ளைண்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு நானும் வந்து ஒர்க் ஷாப்பில் கொடுத்துருந்த வண்டியை ஷோரூம் இந்த வாட்டி நான் கொடுக்கல. ஒர்க் ஷாப்பில் கொடுத்ததுக்கு அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, பேட்ரி சேஞ்ச் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் பேட்ரி ட்ரை ஆனது தெரியாமல் 2 நாள் தள்ளியே ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். ஸோ அப்போ வந்து பேட்ரி ட்ரை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி, அதனால தான் இந்த கம்ப்ளைண்ட்னு சொல்லி பேட்ரி மாற்ற சொன்னாங்க. மாற்றியும் வந்து ஸ்டார்ட் ஆகலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ECU அடி ஆயிடுச்சு நீங்கள் ஓட்டுனனால அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ECU வந்து ஒரு 4,000 சொல்லியிருந்தாங்க. 4,000 சேஞ்ச் பண்ணி மாற்றியாச்சு. ECU சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் வண்டி ஸ்டார்ட் ஆகலை. என்ன கம்ப்ளைண்ட்டுன்னு பார்த்தா, இந்த த்ராட்டில் பாடி வந்து போயிடுச்சு, இது ஒரு 6,000 வரும், இதையும் சேஞ்ச் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் வந்து கோயம்புத்தூரில் உக்கட மார்க்கெட்டில் போயிட்டு செகண்ட்ஸில் ஒரு த்ராட்டில் பாடி வாங்கினேன். அது வந்து 2,400 சொல்லியிருந்தாங்க. வாங்கிட்டு வந்து நானே ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். BS6 வண்டி வச்சிருக்கிற எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா, பேட்டரி ட்ரை ஆயிடுச்சு அப்படின்னா கம்பல்சரி பேட்டரி சேஞ்ச் பண்ணிடுங்க. தள்ளி விட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம், கொஞ்ச நாள் கழிச்சு மாற்றிக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னைய மாதிரி பிரச்சனை தான் வரும். கிட்டத்தட்ட 10,000 செலவு பண்ணியாச்சு. இதுக்கு வெறும் 1,500 முடிய வேண்டியது 10,000 ஆயிடுச்சு. ஆனாலும் ஒரு பிரச்சனை இருக்குது. இந்த சுவிட்ச் ஆன் பண்ணி சாவி ஆன் பண்ணோடனே ஃபியூல் பம்ப் வந்து ஒரு 3 செகண்டில் வந்து ஆன் ஆகி கட் ஆஃப் ஆகணும். ஆனால் இது கண்டினியூஸாக ஆன்லேயே இருக்குது, திரும்பி வந்து ஆஃப் ஆக மாட்டேங்குது. ஸோ இதுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இந்த வீடியோ யாராவது மெக்கானிக் பார்த்து என்ன காரணமாக இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு நம்பர். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Facebook, Instagramல பார்க்குறீங்கன்னா பேஜை ஃபாலோ பண்ணிங்க. நன்றி, வணக்கம்.